ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு யூடியூப் சேனல் சாண்டிஸ் திங்ஸ். இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷார்க் இருக்குல்ல, நம்ம சேனலில் வந்து கண்டினியூஸாக பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஒரு ஷார்க் ஃபிஷ் வந்து வச்சுருக்கோம். அது ஒரு 2 டேங்க் வந்து நம்ம வீட்டில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 2 டேங்க்கில் வந்து பெரிய டேங்க்கில் வந்து ஒரு 3 ஷார்க்கும், சின்ன டேங்க்கில் வந்து ஒரு 2 ஷார்க்கும் வந்து வச்சுருக்கோம். இப்போ பெரிய டேங்க்கில் இருக்க ஷார்க் வந்து சைஸ் ரொம்பவே பெருசானதுனால நம்ம வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்க்கு வந்து மாற்ற போகிறோம். சின்ன டேங்க்கில் இருக்க ஷார்க்கை கொண்டு போய் நம்ம வந்து பெரிய டேங்க்கில் விட போகிறோம். சின்ன டேங்க்கில் வந்து கப்பீஸ் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. இதுதான் இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஒரு 2 பார்ட்டாக கூட நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து கடைசி வரையும் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்க் ஃபிஷ்ஷை செட் பண்ண போகிற நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. இதில் வந்து முன்னாடி வந்து நம்ம வந்து மாலி வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம். மாலி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாலி தாங்க இருந்துச்சு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில். அதனால் அந்த 6 மாலி வந்து தனியாக நம்ம வந்து ஒரு டப் செட்டப் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸை வந்து நல்லா வந்து கழுவிட்டோம். ரொம்பவே பாசமாக தான் இருந்துச்சு. அது நல்லா வந்து தேய்ச்சி கழுவிட்டு நம்ம வந்து காய வச்சுட்டோம். வெயிலில் கொஞ்சம் நேரம் காயட்டும் அப்படிங்கிற மாதிரி. காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வழக்கம் போல் செட் பண்ணிட வேண்டியதுதான். இது வந்து நம்மளோட இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். இதில் வந்து நம்ம வந்து கப்பி ஃபிஷ்ஷஸ் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 300லேருந்து 400 கப்பி கிட்ட வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே வந்து இருக்கும். நம்ம அதுக்கு பக்கத்தில் தான் நம்மளோட ஷார்க் ஃபிஷ்ஷுக்கான டேங்க்கை வந்து நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து வாட்ரு வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். எப்போதுமே நான் வந்து சொல்லுவேன், ஓல்டு வாட்டர் தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்து என் ஷார்க் ஃபிஷ்க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 8 வருஷமாக நம்மள்கிட்ட இருக்குது. அது வந்து உள்ளே வந்து டேங்க்கில் தான் நான் வந்து வளர்க்குறேன். ஓல்டு வாட்டர் அந்த மாதிரிலாம் நான் ஆட் பண்ணதில்லை. எடுத்தோடனே புதுசாக பிடிச்சே நான் வந்து விடுவேன். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம வீட்டில் வந்து எதுக்கு முதல்ல நம்ம வந்து ஷார்க் வந்து வளர்க்க ஆரம்பித்தோம்னா, நிறையா ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம டேங்க்கில் வந்து விட்டு பார்த்தோம். எதுவுமே வந்து ரொம்ப நாள் வந்து நீடிக்கலை. டக்குன்னு இறந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி அப்படிங்கையில் அக்வாரியத்தில் போய் கேட்டோம், எந்த ஃபிஷ் வந்து ஒரு நல்ல வந்து ரொம்ப நாள் வித்ஸ்டாண்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தோம். அதுக்கு வந்து அவர் வந்து ஷார்க் வந்து நீங்கள் வந்தாங்க, அது ரொம்பவே வந்து நல்லா வந்து செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட டேங்க்கில் வந்து ஷார்க் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து செட் ஆகிருச்சு. ஒரு 8 வருஷத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து அந்த ஷார்க்கை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு குட்டி டேங்க் வந்து நம்ம வந்து செட் பண்ணோம். அதிலேருந்து அடுத்து ஒரு பெரிய டேங்க்கு, அதுக்கடுத்து இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே வந்து விட போகிறோம். இது பார்த்திங்கன்னா 8 வருஷத்துக்கு க்ரோத் வந்து ரொம்பவே கம்மி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன்னா, நம்மளோட சைஸ் ஆஃப் த டேங்க் வந்து ரொம்பவே ஸ்மாலாக இருந்துச்சு. அதனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு வந்து டக்குன்னு வந்து வளர முடியலை. சரி, நானும் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ஃபிஷ்ஷஸ் வந்து வேணும், யாராவது பெரிய டேங்க் வச்சுருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்கன்னு. யாரும் வந்து நம்மள்ட்ட வந்து வாங்கலை. சரி, நம்ம வந்து ஷார்க்கை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்க்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து இப்போ மாற்ற போகிறேன். முன்னாடியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து மாற்றலை அப்படின்னா ஷார்க் ரொம்பவே வந்து ஜம்ப் பண்ணுங்க. அதுதான் ஒரு பயமாகவே இருந்துச்சு. சரி, என்ன ஆனாலும் சரி, நம்ம வந்து இந்த வாட்டி நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட போகிறோம். அதுக்கு மட்டும் இல்லை, மேலே வந்து நம்ம வந்து ஒரு மூடி மாதிரி போட்டு வந்து செட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து ஜம்ப் பண்ணாது. அதோட நல்ல ஒரு க்ரோத்தும் வந்து நமக்கு இனிமேல் வந்து பார்க்க முடியும். ஒரு 2 வருஷத்தில் இதோட நல்லா வந்து வளர்ந்துடும். ஏன்னா ஷார்க் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டு க்ரோயிங் ஃபிஷ்ஷுங்க. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு யாரும் ஷார்க் வாங்குறீங்கன்னா ஒரு டக்குன்னு வாங்கிடுவீங்க, ரொம்ப நாள் இருக்குமே அப்படிங்கிற மாதிரி வாங்கிடுவீங்க. ஆனால் வந்து டேங்க் தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து வந்து அப்டேட் பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பெரிய சைஸ் டேங்க் வச்சுருக்கீங்களா, நீங்கள் வந்து ஷார்க் வாங்கி வளர்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நம்மளோட கை இதுதான் இருக்கிறதுலே ரொம்பவே பெருசு. ரொம்ப நாள் இருக்குது இது. இவங்களுக்கெல்லாம் முன்னாடி வந்து வாங்கினதுனே சொல்லலாம். இதை ரொம்பவே பெருசாக இருக்கும். பிளாக் கலரில் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குங்க இந்த ஷார்க்கு. ஷார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 கலரில் இருக்கும். ஒன்று வந்து பிளாக்கில் வந்து இருக்கும், இன்னொன்று வந்து ஒயிட் கலரில் வந்து இருக்குங்க. நமக்கு வந்து ஒயிட் கலரில் அந்தளவுக்கு வந்து பிரியம் இல்லை. இந்த மாதிரி பிளாக் கலரில் தான் ரொம்ப இஷ்டம். அதனால் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து 5 ஷார்க் வந்து வளர்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த 3 ஷார்க் வந்து நம்மளோட குட்டி டேங்க்கில் வந்து விட்டு வச்சுருந்தோம். அந்த குட்டி டேங்க்குகளை விட்டோன்னா அதில் வந்து ரொம்பவே பெருசானோன்னே சரி இன்னொரு டேங்க் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டேங்க் வாங்கி அந்த பெரிய டேங்க்கில் வந்து நம்ம இந்த 3 ஷார்க்கையும் விட்டோங்க. அதுலேயும் ரொம்பவே பெருசாகிருச்சு. அதுக்கப்புறம் கொண்டு வந்து நம்ம வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து விட்டுட்டோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போனோம்னா, அந்த குட்டி டேங்க் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே 2 ஷார்க் வந்து விட்டு வச்சுருக்கோம். அந்த 2 ஷார்க்கை வந்து நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பெரிய டேங்க்கில் வந்து நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அந்த குட்டி டேங்க்கில் வந்து நம்ம வந்து கப்பீஸ் விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஃபிஷ் விட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இதுவரையும் நான் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு இது மாதிரி சின்ன பிள்ளையாக இருக்கையில் அதெல்லாம் வாங்கி விட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆனால் எதுவுமே செட் ஆகலை. இப்போ தான் நம்ம வந்து திருப்பி வந்து கப்பி சுட்டு பார்க்க போகிறோம், எந்த அளவுக்கு செட் ஆகுது அப்படிங்கிறது. இந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து ஐடியா இருக்குது. ஏன்னா அந்த டயத்துலலாம் ஒரு ஐடியா வந்து இருக்காது. டக்குன்னு ஃபிஷ்ஷை வாங்குவோம், கொண்டாந்து விடுவோம். ஓரளவுக்கு இப்போ வந்து ஒரு ஐடியா இருக்குது, வாட்டர் எப்படி கண்டிஷன் பண்ணணும், என்னென்ன மெடிசன் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து செட் ஆக ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஷார்க்குக்கு என்ன ஃபீடு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பீங்க. நான் வந்து வெறும் பெல்லட் ஃபீடு தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஒசாக்கா இருக்குல்ல, அந்த பெல்லட் ஃபீடு தான் வந்து ஒரு வாட்டி தான் வந்து ஃபீட் பண்ணுவேன். மார்னிங் டயத்தில் ஒரு வாட்டி தான் வந்து ஃபீட் பண்ணுவேன். நல்லா அதுவும் ஒரு டக்குன்னு போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் சாப்பிட்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தான் வந்து ஃபீட் பண்ணுவேன். ஷார்க் எப்போதுமே நீங்கள் வந்து சாப்பிட்டு முடித்தோன்னே பார்த்தீங்கன்னா உயிர் வந்து அப்படியே பல்ஜாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்பவும் அதிகமாக ஃபீட் பண்ணிடக்கூடாது. ஓரளவு லைட்டாக பல்ஜாக இருக்க மாதிரி நம்ம வந்து ஃபீட் பண்ணால் போதும். ஷார்க் எப்போதுமே அப்போ சாப்பிட்றாது, வயிற்றுக்குள்ளே வந்து வச்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்தளவுக்கு வந்து வேகமாகவும் வந்து ஃபீடை வந்து எடுக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங் ஃபிஷ் ஷார்க்கு. அதனால் உங்களுக்கு வந்து டேங்க்கு உங்களுக்கு போக போக வளர்ந்துடும். ஷார்க்கு நம்ம வாங்கையில் இத்தினுண்டாக தான் இருக்கும். 30 ரூபாய்க்கு பேர் வாங்குவோம், சரி ஜாலியாக இருக்கும். அப்போதைக்கு வந்து ரொம்ப ஸ்மாலாக இருக்கும், ஆனால் போக போக வந்து வேகமாக வளரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெரிய டேங்க் வச்சுருக்கவங்க வந்து ஷார்க் வாங்கி வளர்க்க ஆரம்பிங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எப்படி நம்மளோட 3 பெரிய ஷார்க்கையும் நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் செட் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்க்குறோம். அடுத்த பார்ட் 2 வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட அந்த பெரிய டேங்க் சொல்லியிருந்தேன்னா, அந்த பெரிய டேங்க்கில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்மளோட சின்ன டேங்க்கில் வச்சுருந்த 2 ஷார்க்கை வந்து நம்ம இந்த பெரிய டேங்க்கில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அந்த சின்ன டேங்க்கில் வந்து நம்ம வந்து கப்பி ஃபிஷ்ஷையும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப்பி ஃபிஷ்ஷை நம்ம வந்து எப்படி ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள்லேயே வந்து நம்ம வந்து அந்த வீடியோவை பார்த்துருவோம். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து பார்ட் 2 வீடியோவை நீங்கள் வந்து கண்டினியூஸாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சாண்டிஸ் திங்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி பல வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.